வணக்கம். மத்திய பிரதேசத்தில் கோல்ட்ரிஃப் அப்படிங்கிற காஃப் சிரப்பை குடித்த பல குழந்தைகள் கிட்னி ஃபெயிலியர் ஆகி உயிர் இழந்திருக்காங்க அப்படிங்கிறத கேள்விப்பட்டிருப்போம். அந்த சம்பவத்தை குறித்து என்னுடைய கருத்துக்களை இந்த வீடியோவில் பதிவு பண்ணுறேன். முதல் விஷயம், மக்களுக்கு டாக்டர்ஸ் மேலே ஒரு அசராத நம்பிக்கை இருக்குது. டாக்டர்ஸ் அப்படிங்கிறவங்க நமக்கான ஆரோக்கியத்தை கொடுப்பவர்கள் அப்படிங்கிறத அவங்க நம்புகிறாங்க. ஆனால் உண்மை என்ன அப்படின்னா, டாக்டர்ஸ் அப்படிங்கிறவங்க உங்களுக்கு ஆரோக்கியத்தை கொடுக்கறதுக்குலாம் அவங்க படிக்கவே கிடையாது. அவங்க படித்தது என்ன அப்படின்னா, WHO அப்படிங்கிற ஒரு ஆர்கனைசேஷன் இருக்குது. அது இந்த பிரச்சனை இருந்துச்சுன்னா இந்த மருந்தை கொடு அப்படின்னு ஒரு ப்ரோட்டோக்கால் செட் பண்ணி வச்சுருக்கு. அந்த செட் பண்ணதை அப்படியே படிச்சுட்டு அவங்க உங்களுக்கு கொடுப்பாங்க. அவங்க உங்களுக்கு ஆரோக்கியத்தெல்லாம் கொடுக்கல, உங்களுக்கு ஃபார்மா கம்பெனிஸோட மருந்துகளை மட்டும்தான் கொடுப்பாங்க. எப்படி மற்ற படிப்புகளுக்கெல்லாம் ஒரு அங்கீகாரம் கொடுத்து இதை படிச்சிருந்தா நீ பிஸ்னஸ் பண்ணலாம், இதை வச்சு இந்த பிஸ்னஸ் பண்ணலாம் அப்படின்னு ஒரு அங்கீகாரமும், அதே மாதிரி டாக்டர்ஸுக்கு அந்த படிப்பு ஒரு அங்கீகாரம். இந்த மருந்துகளை வச்சு பிஸ்னஸ் நீ பண்ணிக்கலாம் அப்படிங்கிறதுக்கான ஒரு உத்தரவாதம் தான் அந்த டிகிரி அவங்களுக்கு. அவங்க உங்களுக்கு ஆரோக்கியம், மக்களுக்கான ஆரோக்கியம் என்ன அப்படிங்கிறத பற்றிலாம் அவங்க படிக்கவே இல்லை. ஆனால் மக்கள் இதை தவறுதலாக நினச்சிக்கிறாங்க. அவங்க எல்லாரும் நம்மளோட ஆரோக்கியத்துக்காக, நம்ம நலனுக்காக இந்த சொசைட்டியில் ஒர்க் பண்ணிகிட்ருக்காங்க அப்படின்ட்டு. பட் அது அப்படி கிடையாது. அவங்க உங்களை வச்சு பிஸ்னஸ் பண்ணுறாங்க, அவ்வளோதான். நீங்கள் எல்லாருமே ஆரோக்கியத்தோடு இருந்துட்டீங்க அப்படின்னா அவங்களுக்கு பிஸ்னஸ் கிடையாது. அவங்க க்ளோஸ் பண்ணிவிட்டு போயிட்டே இருப்பாங்க. இது மக்களை சொல்லி தப்பு கிடையாது. மக்களுக்கு இந்த நம்பிக்கை வந்ததுக்கு காரணம் தொடர்ந்து ஊடகங்களும் அரசாங்கமும் நம்மக்கிட்ட திணிச்சுக்கிட்டே இருக்காங்க. எந்த பிரச்சனை வந்தாலும் நம்ம உடனே ஹாஸ்பிட்டலுக்கு போகணும், டாக்டர் போய் பார்க்கணும், எதாக இருந்தாலும் இந்த பிளட் டெஸ்ட் எடுத்து பார்த்தா நமக்கு எல்லாமே தெரிஞ்சிடும் அப்படின்ற மாதிரி நம்மக்கிட்ட தொடர்ந்து கேம்பெயின் பண்ணிகிட்டே இருப்பாங்க. முதல்ல ஒரு கிளினிக்கோ ஹாஸ்பிட்டலோ, இந்த ரெண்டுலேயும் டாக்டருக்கும் அந்த ஃபார்மாஸ்க்கும் உள்ள ரிலேஷன்ஷிப் என்னன்னு நான் சொல்கிறேன். ஃபார்மா கம்பெனிஸ் அவங்களுக்குன்னு சேல்ஸ் ரெப்பை அப்பாயிண்ட் பண்ணியிருப்பாங்க. அந்த ரெப்ரசன்டேட்டிவ் பெரிய பெரிய ஹாஸ்பிட்டல்ஸ்க்கு போய் அங்கே உள்ள டாக்டர்ஸ் கிட்ட அவங்களோட பிராண்டு அதில் இருக்கிற ஸ்பெஷாலிட்டி பற்றி எடுத்து சொல்லுவாங்க. அந்த கம்பெனி தரப்புலேருந்து ஒரு லம்சம் ஆஃப் அமௌண்ட் அந்த டாக்டருக்கு கொடுக்கப்படும். அப்படி கொடுத்துட்டு எங்களோட பிராண்டை நீங்கள் வாங்கி உங்களோட பேஷண்ட்ஸ்க்கு ப்ரிஸ்கிரைப் பண்ணுங்கள். இப்போ நடுவில் இந்த டாக்டர் எதுவுமே பண்ணல, ஜஸ்ட்டு அவரோட எழுத போகிற ப்ரிஸ்கிரிப்ஷனில் அந்த பிராண்டோட பேரை எழுத போகிறாரு, அவ்வளோதான். அதுக்கு அந்த கம்பெனி சம் அமௌண்ட்டை இவங்களுக்கு கொடுப்பாங்க. அண்ட் அதே மாதிரி அவங்களோட ஓன் ஃபார்மா செட்டப்ஸ், அந்த ஹாஸ்பிட்டலோட ஃபார்மசூட்டிக்கல்ஸில் இந்த பிராண்டை கொண்டு வச்சுருப்பாங்க. இதுதான் ஒரு ஃபார்மா கம்பெனிக்கும் ஒரு டாக்டருக்கும் உள்ள ரிலேஷன்ஷிப். இந்த சின்ன சின்ன கிளினிக்ஸ் எல்லாம் பார்த்தீங்க அப்படின்னா அங்கே உள்ள டாக்டர்ஸ்க்கு ஒரே மோட்டிவ் என்ன அப்படின்னா, நம்மக்கிட்ட வர்ற பேஷண்ட்ஸ்க்கு சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்கணும். அண்ட் அட் த சேம் டைம் சிம்டம்ஸ் அவங்களுக்கு ஏற்பட்ட இருமலோ சளியோ சீக்கிரமாக போன மாதிரி இருக்கணும். இதுதான் அவங்களோட மோட்டிவ். அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா, இருக்கிறதுலே சீப்பான ஆல்டர்னேட்டிவ் என்ன, ஒரு காஃப் சிரப்னால் அதுலேயே எது சீப்பாக இருக்குது, ஒரு சளிக்கான டானிக் அப்படின்னா அதுலேயே எது சீப் அண்ட் பெஸ்ட்டாக இருக்குது அப்படிங்கிறத பார்த்து வாங்கி வச்சுருப்பாங்க. இதெல்லாம் மோஸ்ட்லி ஜெனரிக் மெடிசன்ஸ் அப்படின்னு சொல்லுவாங்க. இது பெரிய பிராண்ட்ஸ் இருக்காது. அண்ட் அட் த சேம் டைம் அதில் என்ன கலக்குறாங்க, என்ன பண்ணுறாங்க அப்படிங்கிறதெல்லாம் நம்ம அது ஆக்சுவலாக அப்ரூவ்டு பை கவர்மெண்ட்டு தான். பட் கவர்மெண்ட் அதை எந்த அளவுக்கு அப்ரூவ் பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறது நமக்கு தெரியாது. ஸோ நம்மளும் அதை வாங்கி யூஸ் பண்ணிகிட்ருப்போம். இதனால் டாக்டர்ஸ்லாம் அப்படியே மனிதர்கள், புனிதர்கள்லாம் கிடையாது. அவங்களுக்கும் காசுக்காக பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஒரு ஆஃப்டர் ஆல் நார்மல் ஹியூமன்ஸ் தான். அதை முதல்ல மைண்டில் வச்சுக்கோங்க. அடுத்ததாக மக்கள் நம்புறது அரசாங்கத்தை. இந்த அரசாங்கம் தான் இந்த காஃப் சிரப்பெல்லாம் கரெக்டு அப்படிங்கிறத அப்ரூவ் பண்ணி அதுக்கு அங்கீகாரம் கொடுத்துருக்கு. அப்போது இந்த சிரப்புக்கு அங்கீகாரம் கொடுத்த ஊழியர்களுக்கு தெரியும் அல்லவா, இவன் ஏதோ ஒரு ஃப்ராடுத்தனம் பண்ணி தான் இந்த சிரப்பை இவ்வளோ சீப் ரேட்டுக்கு மேனுஃபேக்சர் பண்ணுறான் அப்படிங்கிறது அவங்களுக்கு கட்டாயம் தெரிஞ்சிருக்கும். அது தெரிஞ்சிருந்தும் அந்த சிரப்பை குடித்தா அது நம்மை போன்ற ஒரு சக மனிதனை பாதிக்கும் அப்படிங்கிறது தெரிஞ்சும் அவங்க ஏன் அப்ரூவ் பண்ணுறாங்க அப்படின்னா பணம். ஏன்னா அவங்களும் பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. அரசியல்வாதிகளும் கவர்மெண்ட்டுமே நம்மளை வச்சு பிஸ்னஸ் தான் பண்ணுறாங்க. அவர்களுக்கு நம்ம நல்லா இருக்கணும், மக்கள் நல்லா இருக்கணும் அப்படிங்கிற ஒரு துளி எண்ணம் கூட கிடையாது. இந்த சம்பவத்திலிருந்து மக்களாகிய நாம் உணர்ந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்ன அப்படின்னா, இவர்கள் அனைவருமே பணத்திற்காக தொழில் செய்பவர்கள். உங்கள் நலனுக்காக அப்படின்னு சொல்லி நம் நலனுக்காக யாருமே வேலை செய்கிறது கிடையாது. எனவே உங்கள் ஆரோக்கியம் அப்படிங்கிறது உங்கள் கையில் தான் இருக்குது.
நல்ல பாதுகாப்பான உணவுகளை சாப்பிட வேண்டும். நம்ம உடம்பு என்ன அறிகுறி சொல்லுதோ அதை முதல்ல நம்ம அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கணும். இப்போ ஒரு குழந்தை இருமுது அப்படின்னா, இருமும்போது அந்த சளியை வெளியே தள்ளுறதுக்கு நம்ம உடம்பு முயற்சி பண்ணுது. அதை போய் இந்த அம்மாக்கள் எனக்கு இந்த குழந்தை இருமல் உடனே நிறுத்தி ஆகணும் அப்படிங்கக்கூடிய நிர்பந்தம் என்ன? அப்படி அந்த இருமலை நிறுத்தினாதான் நீங்கள் உண்மையான தாய் அப்படின்னு எல்லாரும் பாராட்ட போகிறாங்களா என்ன? எனவே நம் உடலின் நிலை அறிந்து செயல்படுவது தான் ஆரோக்கியம். ஒவ்வொரு உடலும் ஒவ்வொரு மாதிரி இருக்க எல்லாருக்கும் ஒரே மருந்து என்பது சாத்தியமே கிடையாது. அம்மார்கள் தன் குழந்தைக்கு வர்ற அத்தனை சிம்டம்ஸையும் அலை போட்டு நிறுத்துற மாதிரி நிறுத்தியே ஆவேன், தடுத்து நிறுத்தியே ஆவேன் அப்படின்னு நினைக்கிறது ஒரு அறியாமை போக்கு. இன்றைக்கு மக்கள் ஆரோக்கியம் என்பது மருத்துவர்கள் கையில் இல்லை, அரசாங்கத்தின் கையில் இல்லை, அது நம் கையில் தான் இருக்கிறது என்பதை உணர்கிறார்களோ அதுவரை இது போன்ற சம்பவங்கள் நடந்தே தீரும். நன்றி, வணக்கம்.